Hi dudes, welcome to our channel Triolic. இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா VIVO உடைய V சீரிஸில் இருக்க V23 ப்ரோவை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் இதோட ஸ்பெசிஃபிகேஷன் இதில் கொடுத்துருக்க ரெண்டு மெயினான விஷயம் நம்ம இதில் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா பேக் பேனல் கலர் சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் அவங்களோட பேக் கேமரா 108 மெகா பிக்சலையும் நம்ம இந்த வீடியோ டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பயங்கரமாக இருக்கே. சரி, இப்போ பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். ஸோ பாக்ஸ் உள்ள பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஃபோன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எடுத்து அப்படி ஓரமாக வச்சுருவோம். ஸோ பாக்ஸ் உள்ள அடுத்தடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். டிபியூ கேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. ஸோ இது பார்த்தீங்கன்னா சில டாக்குமெண்ட்ஸ், வாரண்ட்டி எல்லாம் இதில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 44 வாட்க்கான ஃப்ளாஷ் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இது பாக்ஸ்லேயே வருது. இயர்ஃபோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா சிம்மேட்டிக் டூலில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா USB to C டைப் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஹெட்ஃபோன் ஜாக் கிடையாது. ஸோ அதனால் அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை அவங்களே கொடுத்துருக்காங்க. நம்ம வெளியே வாங்கணும் அவசியம் இல்லை. ஸோ அவ்வளோதான், பாக்ஸில் எதுவுமே இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்ம கையில் எடுத்தாச்சு. இதை அன்ராப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த கலர் தான் நமக்கு கிடச்சிருக்கு ரிவ்யூ யூனிட்காக. இது பேக் பேனல் பார்த்தீங்கன்னா AG ஃப்ளோரைட் கோட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்லாம் நம்ம இதில் பதியாது. ஸோ இந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இது இந்தியாவோட ஃபஸ்ட்டு கலர் சேஞ்சிங் பேனல். ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம UV ரேஸ் பட்டால் கலர் சேஞ்ச் ஆகும். அந்த லைட்டுக்கு ஏற்ற மாதிரி சில கலர்ஸ் மாறும் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இங்கேருந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பேக் பேனலில் கலர் சேஞ்ச் ஆகும் சொல்லியிருந்தாங்க. அது எப்படின்னா சன்லைட்டில் இருக்க UV ரேஸ் பட்ட உடனே ஒரு 10 செகண்ட்ஸ்க்குள்ளே அந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். ஸோ நைட் டைமில் ஷூட் பண்ணுறதுனால UV லைட்டை வச்சே நாங்கள் இது பண்ணோம். ஸோ டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்காக எங்கள் கீ செயின் வச்சு பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ கலர்லாம் நல்லாவே தான் மாறிச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த ப்ராசர்னு பார்த்தீங்கன்னா மீடியாடெக்கோட டைமென்சிட்டி 1200 ப்ராசர் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 5G ப்ராசர். ஸோ GPU பார்த்தீங்கன்னா ARM Mali G77 அப்படின்ற ஒரு GPU கொடுத்துருக்காங்க. ஸோ கேம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லேகே இல்லாமல் நல்ல ஸ்மூத்னஸோடு விளாட்லாம். ஸோ இதில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ரேம் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ 12GB யூஸ் பண்ணிங்கன்னா 16GB வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 8GB யூஸ் பண்ணிங்கன்னா 12GB வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலிமா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் நம்ம இந்த ஃபோன் எதிர்பார்க்கலாம். டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா இதில் 6.5 இன்ச்க்கான 3D கர்வ் சூப்பர் AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல பிரைட்னஸோட கலர்ஃபுல்லாக ரொம்ப டிஸ்பிளே ஃபுல்லாக இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா 90 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட்டும் இதில் இருக்குது. ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்பவே ஸ்வைப் பண்ண சொல்லணும் நம்ம. ஸோ மெயினாக அந்த ஹெர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கேமிங் விளையாட சொல்ல நல்ல ஒரு ஸ்மூத்னஸோடு விளையாட முடியும். இந்த ஃபோனோட அடுத்த ஸ்பெஷல் கேமரா. இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் செட்டப் கேமராவில் வருது. மெயின் கேம் பார்த்தீங்கன்னா 108 மெகா பிக்சலில் கொடுத்துருக்காங்க. செகண்டரி கேம் பார்த்தீங்கன்னா 8 மெகா பிக்சலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபைனலி மேக்ரோ பார்த்தீங்கன்னா 2 மெகா பிக்சலில் கொடுத்துருக்காங்க. இந்த செகண்டரி கேம் 8 மெகா பிக்சல் அது பார்த்தீங்கன்னா ஒய்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், போர்ட்ரேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த கேமரா. ஸோ ஃப்ரண்ட் கேம் பார்த்தீங்கன்னா இதில் டுவல் கேம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேம் பார்த்தீங்கன்னா 50 மெகா பிக்சலும், செகண்ட் கேம் பார்த்தீங்கன்னா 8 மெகா பிக்சல்னு வருது. ஸோ இந்த 8 மெகா பிக்சல் ஒயிட் ஆங்கிளாகவும் ஆக்ட் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டுவல் ஃப்ளாஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒயிட் லைட்டாகவும் ஆக்ட் ஆகாமல் ஒரு வார்ம் லைட் எல்லோயிஷ் லைட்டாகவும் இருக்கும். ஃபுல் எல்லோவும் நம்ம இதில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா இதில் 4300 mAh கொடுத்துருக்காங்க. இது சார்ஜ் பண்ணுறதுக்கு 44 வாட்க்கான ஃப்ளாஷ் சார்ஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா 2 வேரியண்ட்டில் வருது. ஒன்று பார்த்தீங்கன்னா 8GB
128 ஜிபிக்கான ஸ்டோரேஜ் அண்ட் 12 ஜிபி 256 ஸ்டோரேஜ். ஸோ இந்த ஃபோனில் எடுத்த சில ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் நான் வந்து போடுறேன், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.